இன்னைக்கு வந்து போக்கிபால் ஸ்லைம் தான் மேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பவுலில் கிளியர் க்ளூ பெயிண்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தென் இது கூட பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஸ்லைம் மேக் பண்ணிடலாம். தென் இது கூட ஃபோம் கிளே ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் மட் ஸ்லைம் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஃபோம் கிளே எடுத்துகிட்டு பால் மாதிரி மேக் பண்ணிக்கிறேன். தென் வந்து நான் 3 கலரில் ஸ்லைம் பண்ணி வச்சுருக்கேன், ரெட், ஒயிட், பிளாக். ஃபஸ்ட்டு ரெட் கலர் ஸ்லைம் எடுத்து அந்த பால் மாதிரி நம்ம மேக் பண்ணோம்ல ஃபோம் கிளேயில், அதில் பாதி சைடு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒயிட் கலர் ஸ்லைம் எடுத்து மிச்ச பாதி ஸ்லைமில் வந்துட்டு பாதி பாலில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். தென் வந்து பிளாக் கலர் ஸ்லைம் எடுத்து சென்டரில் நமக்கு பிளாக் கலரில் வரும்ல, ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பார்க்கும்போது போக்கிபால் மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம எதுக்கு சென்டரில் பால் மாதிரி மேக் பண்ணி உள்ளே வச்சோம்னா இது பால் மாதிரியே அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஸ்லைம் வந்துட்டு கண்டிப்பாக ஃப்ளோ ஆகும், ஸோ அதனால தான் ஃபோம் கிளே உள்ளே வச்சேன். இது பார்க்குறதுக்கு இப்போ எப்படி இருக்குது, போக்கிபால் மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன ஸ்லைம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட எல்லா ஸ்லைமே நான் ஒன் பை ஒன்னாக போடுறேன், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, கொச்சுக்காதீங்க. ஓகே, அவ்வளோதான். இதுக்கு ரேட்டிங் கொடுக்குறதுனா கொடுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.